இப்போ இதை நீங்கள் சாதாரணமாக நம்ம ஆடாதொடை வந்து ஒரு குத்து இருமலுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எப்படின்னா ஆடாதொடை வந்து கபம் சளிங்க இருமலுக்கு எல்லாம் ரொம்ப ஒரு பெஸ்ட்டு மெடிசன் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் எல்லோரும் கஷாயம் போட்டு குடிப்பாங்க. இன்னும் சில பேர் சுக்கு மிளகு தேப்பிலியோடு சேர்த்து கஷாயம் போட்டுலாம் குடிப்பாங்க. அதை விட இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் தயாரித்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப வேகமாக சளியும் குறையும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல், எந்த மருந்துக்கும் கட்டுப்படாத ஒரு வறட்டு இருமலுங்க. அது வோக்கல் கார்டில் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள த்ரோட் இன்ஃபெக்ஷன் வேறு எந்த விதமாக இருந்தாலும் சரி, தொண்டையிலே புண்ணு இருந்தாலும் சரி, இல்லை டான்சில் ஏரியாவில் உள்ள பெரோடிட் கிளாண்ட் வந்து ஏதாவது வீங்கி இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இன்ஃபெக்ஷனாக இருந்தால் எப்படிப்பட்ட கடுமையான ஒரு இருமல் வந்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு இருமலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக்குள்ள ஒரு டானிக்லாம் வாங்கிலாம் யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் இதுக்கு கடுமையான ஸ்டீராய்டு கலந்த டானிக்லாம் கூட இப்போ நடைமுறையில் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு எளிமையாகவும் வலிமையாகவும் வேலை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு. இது எப்படி செய்கிறது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. சிறப்பு அப்படின்னும் போது நீங்கள் ஒன்றும் பயந்துட வேண்டாம். இது வந்து பெருசாக ஒன்றும் காய்ச்சியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு தேவையான அளவுக்கு இந்த இலையை எடுத்துங்க. அதாவது பார்த்திங்கன்னா கொழுந்த இலையாக இருந்தால் ஒரு 5 இலை எடுத்துங்க. முத்தின இலையாக இருந்தால் ஒரு 3 இலை போதுமானது. இந்த ஆடாதொடை இலையை வந்து குடும்பம் வரைக்கும் தூசி இல்லாமல் நல்லா உடைச்சிருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. முத்தின இலையாக இருந்தால் 3 இலைங்க, கொழுந்த இலையாக இருந்தால் ஒரு 5 இலை போதுமானது. இந்த இலையை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்குங்க. நறுக்கிக்கிட்டு ஒரு 3 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் உபயோகப்படுத்திடாதீங்க, சின்ன வெங்காயம் உரிச்ச வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக 3 வெங்காயம் தேர்ந்தெடுத்துங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த 3 வெங்காயத்தோடு சேர்த்து ஒரே ஒரு துண்டு இஞ்சி, அதாவது இஞ்சி ரொம்ப வைக்க வேண்டாம், ஒரு சின்ன துண்டு ஒரு இஞ்சி அளவுக்கு உள்ள ஒரு துண்டு இஞ்சி இருந்தால் போதுமானது. தோலை மட்டும் நல்லா சீவி எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கிங்க. இஞ்சி துண்டு, வெங்காயம், ஆடாதொடை இலை, இது 3மே ஒரு மிக்சியில் போட்டுருங்க. கொஞ்சமாக வெந்நீர் விட்டு மிக்சி அடிங்க, நல்லா ஸ்டார்ட் பண்ணி அடிச்சிருங்க. நல்லா அடித்து நல்லா கரைஞ்சி நல்லா கூழ் மாதிரி வந்தோன்னே வலித்து ஒரு துணியில் வச்சு நல்லா புழிஞ்சு இந்த சத்தை வாங்கிடுங்க. இந்த சத்தை வாங்கி கொஞ்சம் நேரம் ஒரு டம்ளரில் வச்சுருங்க. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சியில் இருக்கிற சுண்ணாம்பு தன்மையும், மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பச்சளையில் உள்ள அதாவது பார்த்தீங்கன்னா சில என்சைம்ஸ் எல்லாம் கீழே இறங்கிடும். அதான் ரொம்ப ஒரு கெட்டியான பொருள்லாம் கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து தாமதித்து மேல் தெளிவாக இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வந்து சம அளவு தேன் கலந்து வச்சுக்கோங்க. தேன் கலந்து ஒரு டப்பாவில் வச்சிங்க. இது ஒரு நாளைக்கு முற்றிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அளவாக ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தேன் வந்து சம அளவு கலக்க முடியலன்னா ஒரு பாதி அளவு கூட கலந்து வச்சுக்கலாம். தேன் இல்லாமையும் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். ஆனால் தேன் கலந்து சாப்பிட்றது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுவையாக இருக்கும். ஏன்னா வந்து ஆடாதொடை கொஞ்சம் கசக்கும், அதனால் தேன் கலந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த சிறப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒவ்வொரு தரையும் கலக்கி விட்டு தான் எடுத்து கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்க வேண்டியது தான். இல்லை தண்ணி குடிக்கலாம், குடிக்காமல் கூட இருக்கலாங்க. இப்படி கடுமையான குத்து இருமல் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5-6 தடவை கூட, அதாவது 2 மணி நேரத்துக்கு ஒருக்க கூட கொஞ்சம் அப்படி சாப்பிட்லாம். சாதாரண இருமலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை சாப்பிட்டா போதுமானதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 வயசுலேருந்து வயோதிகர் வரைக்கும் இதை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு எந்தவித எதிர்விளைவும் இல்லாத ஒரு அற்புதமான சிறப்பு இது. இதை வந்து ஆடாதொடை பானகம் அப்படின்னு சொல்கிறது பழைய காலத்தில். இந்த பானகத்தை நீங்கள் தொடர்ந்து பத்தியம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு வரலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கை குழந்தைங்களுக்கு, அதாவது இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ஆடாதொடை பானகம் வந்து ஒரு 5 வயசுக்கு மேலே ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அந்த வீரியமான அந்த சிறப்பு தேவையில்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிறப்பை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிறந்த கை குழந்தை, ஒரு 3 மாதம் குழந்தைங்க கூட தாராளமாக கொடுக்கலாம், பயம் இல்லாமல் கொடுக்கலாம். கைப்பிடி அளவுக்கு துளசியை நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. மண் தூசி கீசிலாம் இல்லாமல், அதாவது புழுக்கள்லாம் பூச்சிகள்லாம் இருக்கும், அதை நல்லா பார்த்து சுத்தம் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துங்க. இந்த கைப்பிடி அளவு துளசிக்கு ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிடுங்க. துளசியும் இந்த வெங்காயத்தையும் வச்சு நல்லா நசுக்கிடுங்க. இதை வந்து மிக்சியில் அடிக்கலாம், இல்லை ஒரு சின்ன அம்மியில் தட்டி புழிஞ்சிக்கலாம், இல்லை சின்ன கல்லூரில் இருந்தால் அதில் மண்ணு சேராமல் பக்குவமாக இடித்து அதாவது இடிக்கிறது வந்து கடுமையாக இடிக்கணும்னா லேசாக இடித்தா போதும். வந்து துளசியை இடித்து நல்லா குழஞ்சதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வெங்காயத்தை வச்சு இடிங்க. இடிச்சிட்டு புளிஞ்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாறில் சம அளவு தேன் கலந்து வச்சுக்கிட்டு இதே மாதிரி தாங்க ஒரு நாளைக்கு ஒரு 4 நேரம் 5 நேரம் ஒரு 10 சொட்டு குழந்தைங்க வாயில் அப்படி விட்டாலே போதுமானது. எப்படிப்பட்ட சளியும் கரைஞ்சி மோஷன் வழியாக வெளியில் வந்துடுங்க. இல்லைன்னா சளி வந்து ட்ரை ஆகி ரொம்ப ஃப்ரீயாகிடுங்க. குத்து இருமல் குழந்தைங்களுக்கு வரட்டு இருமல் குத்து இருமல் இருந்தாலும் ஏன் கக்குவம் இருமல் இருந்தால் கூட இது குறைச்சிக்கிட்டே வருங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத சின்ன கை குழந்தைக்கு கூட கொடுக்கக்கூடிய ஒரு பானகம் அது. நன்றி, வணக்கம்.